ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எந்த மிஷினை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜோஜின்னு ஒரு பிராண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சைனீஸ் பிராண்டு தான். ஆனால் நம்ம ஜாக்கை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும் நமக்கு. இது வந்து ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் தான். லிஃப்ட்ரு, ஆட்டோ ட்ரிம்மரு எல்லாமே வந்துடும். இந்த மிஷினோட ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் இதே மிஷினு வந்து வேறு டிசைனில் வரும். டிசைன் மட்டும் நமக்கு வேறையாக இருக்கும், மாடல் நம்பர் வேறையாக இருக்கும். இது வந்து ஒரு பழைய மாடல் தான். இருந்தாலும் நீங்கள் செகண்ட்ஸில் இந்த மாதிரி மிஷின் வாங்கும்போது இந்த மாதிரி மிஷினை வந்து கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். இந்த மிஷினில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, ஆப்ஷன்ஸ் இருக்குது, அப்படி எல்லாமே வாங்க பார்ப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இதான் மிஷினு. ஒவ்வொரு பிராண்டு வந்து ஒவ்வொரு கலர் யூஸ் பண்ணுவாங்க. இவங்க யூஸ் பண்ணுறது வந்து க்ரீன் கலரு. பாருங்கள், க்ரீன் கலரில் தான் இந்த ஜோஜின் பிராண்ட் எழுதியிருப்பாங்க. அது போகிறதுக்கு ஒயிட் அண்ட் க்ரே காம்பினேஷனில் வருது. அங்கங்கே வந்து நம்ம க்ரே கலரை வந்து பார்க்க முடியும். அந்த டென்ஷன் டைட் வைக்கிற நாபு, வீலு எல்லாமே வந்து க்ரே கலரில் கொடுத்துருப்பாங்க. இது மிஷினோட பேக் சைடு. இந்த ஜோஜின் பிராண்டு கீழே போட்டிருக்காங்களே, இது கீழே பாருங்கள், ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து வெளியே வந்த மாதிரி இருக்குதுங்களா. இதுக்குள்ளே வந்து நமக்கு வந்து லிஃப்டருக்கான காயில் இருக்கும். ஃப்ரண்ட் சைடில் பார்த்தோம்னா மிஷினோட வந்து லோகோ வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பாபின் வைண்டர் வந்துடும் நமக்கு இதில். இப்போ மிஷினோட பேனல் போர்டு இப்படி தான் இருக்கும். இந்த பேனல் போர்டில் பார்த்தோம்னா எல்லா ஆப்ஷனுமே நமக்கு வந்துடும். டிஸ்பிளே மாதிரி கொடுத்துருவாங்க. சின்ன சின்ன எல்இடி மாதிரி கொடுக்காம ஃபுல் டிஸ்பிளேயாக வந்துடும். நம்ம என்ன ஆப்ஷன் யூஸ் பண்ண போகிறோமோ அது வந்து நமக்கு தெளிவாக தெரியும். நமக்கு வந்து இந்த மிஷினில் வந்து எல்இடி லைட்டு வந்துடும். இங்கே பாருங்கள், கீழே இந்த கொடுத்துருக்காங்களா, யூ ஷேப்பில் இருக்கும் எல்இடி லைட்டு. இதோட பிரைட்னஸ் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது வந்து சைடில் கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ரௌன் கலர் இருக்குல்ல, அதுக்கு சைடில் வந்து நமக்கு பட்டன் மாதிரி இருக்கும். 3 லெவலில் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பீஸ் வச்சு நம்ம தச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ லிஃப்டர் தூக்கிடுச்சு, தச்சு பார்க்குறோம். இப்போ பெடலை நம்ம பின்னாடி ப்ரெஸ் பண்ணோம்னா லிஃப்டர் வந்து தூக்கும். அதே மாதிரி ட்ரிம் ஆகி முடித்ததும் நமக்கு தூக்கும். இப்போ பாருங்கள், ட்ரிம் ஆகி முடித்ததும் நமக்கு லிஃப்டர் தூக்கிறோம். ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு வந்து ரிவர்ஸ் போகிற மாதிரி செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி முடிக்க போகும்போது நமக்கு ரிவர்ஸ் போகிற மாதிரி செட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ப்ரோக்ராம் ஸ்டிச்சும் பண்ணிக்கலாம். எத்தனை தையல் தைக்கணும் அப்படின்றது ப்ரோக்ராம் ஸ்டிச்சும் பண்ணிக்கலாம். சைடில் பட்டன் கொடுத்துருக்காங்களா, இதில் வந்து நம்ம வந்து ரிவர்ஸ் போட்டுக்கலாம். அந்த ஆப்ஷனுக்காக தான் அது கொடுத்துருக்காங்க.